மிளகாத்தூள் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்காங்க. ஏன்னா 4 கோழி இருக்கிறதுனால அதிகமாக மிளகாத்தூள் போடணும். ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டால் தான் சரியாக இருக்கும். பெப்பர் பவுடர் போட்டால் நல்லாயிருக்கும். சில பேர் போட மாட்டாங்க, நாங்கள் போடுறோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கபாப் பவுடர் போடுறோம். சிக்கன் கபாப் பவுடர் பெப்பர் போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் பெப்பர் போடுறோம். ஏன்னா 2 பேக்கெட் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்குனால 2 பேக்கெட் சிக்கன் கபாப் பவுடர். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு இது வந்து நாங்கள் பேஸ்ட்டாக பேக்கெட்டில் வாங்கி வந்துட்டோம். நீங்கள் வந்துட்டு அம்மிக்கல்லில் அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும். அரைச்சி போடுங்க. எங்களுக்கு அம்மிக்கல் இல்லை, ரெடி பண்ணிவிட்டு போடுறோம் அம்மிக்கல்லில். பேஸ்ட் வந்து 5 ரூபா தான் ஒரு பேக்கெட்டு. 5 ரூபாயிலையும் இருக்குது, 10 ரூபாயிலையும் இருக்குது. நாங்கள் 5 ரூபா பேக்கெட்டு 3 போடுறோம். மஞ்சள் தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. டொமரிக் பவுடர் கம்மியாக போட்டுக்கோங்க, ரொம்ப அதிகமாக போடாதீங்க. சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கரெக்டாக சரியாக போதும்னா விட்டுடுங்க, பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தனியாத்தூள் மல்லித்தூள் தனியாத்தூள் ரெண்டும் ஒன்று தான். மல்லித்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. 2 கரண்டி போட்டுக்கோங்க போதும். ஏன்னா 4 கோழிக்கு 2 கரண்டி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். முட்டை வந்து ஒரு முட்டை போட்டிங்களா, 2 முட்டை போட்டுடலாம். ஏன்னா அப்போ இந்த முட்டை போட்டால் தான் கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும் சிக்கனை வந்துட்டு. அதனால தான் முட்டை போடுறது. 2 முட்டை போடலாம், அதிகமாக வேண்டாம். சிக்கனு கபாபுக்கு வேணும்னா நிறைய போடலாம். இது வந்து சிக்கனை வந்துட்டு சுடுறோம், அதனால வந்துட்டு 2 போட்டால் போதும். கார்ன்ஃப்ளவர் மாவு கம்மியாக போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக வேண்டாம். இது ரொம்ப அதிகமாக போட்டால் நல்லா இருக்காது, கம்மியாக போட்டுக்குவோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து பெசியணும். அந்த மசாலாவெல்லாம் எடுத்து நல்லா தடவணும். அந்த பீஸாக போட்டுருந்தோம்ல, அந்த பீஸாக அந்த உள்ளெல்லாம் போச்சுன்னா தான் நல்லா வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் மசாலா. நல்லா மசாலாலாம் உள்ளே போகிற மாதிரி நல்லா போடணும்.
பாரு அன்டைக்கிறது அந்த கம்பிக்கு வந்து எண்ணெய் பூசியாங்க. ஏன்னா எண்ணெய் பூசினா அதோட இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகும், நல்லா டக்குன்னு சூடு ஏறும். எண்ணெய் பூசியாங்கன்னு எல்லாம் இங்க ஒரு போஸ் அங்க ஒரு போஸ் வச்சுட்டாங்க. பேசின நீ எப்ப எண்ணெய் ஊற்றுங்க. அப்படியே மேலே வந்து எண்ணெய் ஊற்றுனா நல்லா சீக்கிரமாக நல்லா வேகும். கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ எடுத்து பாருங்க, இது மாதிரி நல்லா எரிஞ்சாதான் கோழி நல்லா வேகும். அப்பப்போ கொஞ்ச நேரம் விட்டு எண்ணெய் ஊற்றணும். கோழி கரண்டி போன கரண்டி பாருங்க, கோழியை வந்து நல்லா சுட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு இது மாதிரி ரொம்ப கருகி இருக்குன்னு நினைக்கிறீங்க. அது ஏன் அது மாதிரி தீஞ்சு இருக்குன்னா, அது மேலே தோல் இருந்ததெல்லாம் தீஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த லைட்டாக தீஞ்சிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் இது செஞ்சுட்டு சாப்பிடுங்க. செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்துட்டு எண்ணெய் பொருள் அதிகமாக நம்ம எண்ணெய் ஊற்றலை, லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றினதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தம்பி எப்படிரா இருக்கு? செம்மையாக இருக்கா? எதுவும் எண்ணெய்லாம் ஒன்றும் இல்லைல்ல? எண்ணெய்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா லைட்டாக தான் நம்ம ஒரு டைம் தான் எண்ணெய் ஊற்றணும். அதனால செம்மையாக இருக்கும். இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்துட்டு வெந்ததும் வந்துட்டு ஒரு மீடியமான தான் வெந்து இருக்கும். ஏன்னா அதிகமாக வேகலை. ஒரு ஆஃப் வேக்காட்டில் சாப்பிட்டா வந்து நல்லா இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு பாரு எப்படி இருக்க பாருங்கள். அதை அப்படியே காட்டு கேமராவுக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஆஃப் தான் வந்திருக்கும். இன்னும் அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்களா, அரை வேக்காடு தான். அப்படி சாப்பிட்டு தான் ஒன்றா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேவைன்னா நீங்கள் கூகுளில் அடித்து செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.